Hey guys, after a long time வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ஃப்ரைடே, அப்படியே வீக்கெண்ட் வெப்ஸ் போனோம்ல, அதனால நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கிளாஸ் முடிச்சுட்டு டக்குன்னு வெளியே கிளம்பி வந்தது தான் போலாபேன். உள்ளே போய் செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு சில் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் தான் ஆர்டர் பண்ணலன்னு போனால் யாருக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்னு டிசைட் பண்ணுறதுக்குள்ள பெரிய போராட்டமே நடந்தது. ஃபைனலி ஆர்டர் டன். எல்லாமே ஆர்டர் பண்ண ஸ்பீட்லேயே வந்துருச்சு. எல்லாரும் சாப்பிட்ட அப்புறம் வந்தவன் தான் இவனையும் சாப்பிட்டு மீண்டும் அரட்டை சென்றுட்டு ஹோம்.